அன்பின் ஆரம்பம் SRS தமிழ் வானொலி. திருவாளர் ரவிஷான் மாஸ்டர் அவர்களுக்கும் SRS தமிழ் வானொலியோடு இணைந்திருக்கும் அனைத்து உறவுகளுக்கும் என் இனிய தமிழ் வணக்கம். இன்றைய கவிதையும் கானமும். SRS தமிழ் வானொலிக்கு இன்றைய கவிதையும் கானத்தினை எழுதி வழங்கியவர் ஜெர்மனியில் இருந்து அபிராமி சுரேஷ் அவர்கள். அவருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் கூறிக்கொண்டு இந்த நாளை மனதில் நிறுத்தி அருமையான ஒரு கவிதையும் கானத்தினை வழங்கி இருக்கின்றார் அபி சுரேஷ். இந்த கவிதையும் கானத்தை தொகுத்து வழங்கும் வாய்ப்பினை எனக்கு வழங்கிய திருவாளர் ரவிஷான் மாஸ்டர் அவர்களுக்கு என் நன்றிகளை கூறிக்கொண்டு, மே மாதம் 18ஆம் திகதி எங்கள் மனங்களில் எத்தனையோ உறவுகளை இழந்து அவர்கள் பட்ட வேதனைகள் இன்று எம் மனதில் ரணமாக வலித்த வண்ணம் இருக்கின்றது. இந்த நாளை நினைவு கூர்ந்து எம்மை விட்டு பிரிந்த எம் போராட்டத்தில் எங்களுக்காக உயிர் நீத்த அந்த மாவீரர்கள், தமிழ் மக்கள் அனைவரையும் நினைவு கூர்ந்து எல்லோருடைய ஆத்மாக்களும் சாந்தியடைய இறைவனையும் பிரார்த்தித்து கொண்டு அவர்கள் நினைவாக ஒரு பாடலை தவளவிட்டு மீண்டும் நான் உங்களுடன் கவிதைக்குள் வருகின்றேன். உங்களோடு இன்று கவிதையும் கானத்தோடு சிறப்பிக்கும் நான் உங்கள் அன்பின் நிரா சுரேஷ். அன்பின் ஆரம்பம் SRS தமிழ் வானொலி. முள்ளிவாய்க்கால் போயிருந்தேன், அந்த முல்லை தீவையும் மோதி வந்தேன். முள்ளிவாய்க்கால் போயிருந்தேன், அந்த முல்லை தீவையும் மோதி வந்தேன். முள்ளில் கிழிந்த என் கண்களிலே நீர் முட்டி தெரித்ததை யார் அறிவார்? முள்ளிவாய்க்கால் போயிருந்தேன், அந்த முல்லை தீவையும் மோதி வந்தேன். முள்ளில் கிழிந்த என் கண்களிலே நீர் முட்டி தெரித்ததை யார் அறிவார்? ஆனந்தபுரத்தை கடக்கையிலே என் ஆவி துடித்ததை என்ன சொல்ல? நான் அந்த துயரம் சொல்வதற்கு என்னாபடும் பாடு கொஞ்சமல்ல. இந்த இடம்தான் அந்த இடம், எம் லட்சம் உயிர்களை கொன்ற இடம். இந்த இடம்தான் அந்த இடம், எம் லட்சம் உயிர்களை கொன்ற இடம். சொந்தம் சொல்லி நான் அழுதான், வெண் சுற்றும் கோள்கள் நின்றுவிடும். சொந்தம் சொல்லி நான் அழுதான், வெண் சுற்றும் கோள்கள் நின்றுவிடும். சாகாத காற்றின் சப்தங்களில் எம் சனங்களின் அழுகுரல் கேட்டறிந்தேன். ஆகாயம் எரித்த சாம்பல் துகள் மண்ணில் ஆங்காங்கு அலைவதைக் கண்டறிந்தேன். சாகாத காற்றின் சப்தங்களில் எம் சனங்களின் அழுகுரல் கேட்டறிந்தேன். ஆகாயம் எரித்த சாம்பல் துகள் மண்ணில் ஆங்காங்கு அலைவதை கண்டறிந்தேன். எரிவாய்ப்பட்ட சருகுகளா உடல் ஏற்று போனவர் எத்தனையோ? அறிவாய்ப்பட்ட நண்டுகளா இங்கு நசுங்கிய சிசுக்கள் எத்தனையோ? நரிவாய்ப்பட்ட நண்டுகளா இங்கு நசுங்கிய சிசுக்கள் எத்தனையோ? தாயிடம் பால் கொண்ட பிள்ளையர் ஒரு தடயமின்றியே எரித்தாரா?
ஆயிரம் எலும்பு கூடுகளை சீன அமிலமூற்றியே அளித்தாரா படந்து கிடக்கும் வெறுமையிலே இனம் பட்ட பெருந்துயர் சில அறிவோ நடந்த மெய்க்கதை மொத்தம் என்ன நந்தி கடலே அறிவா நடந்த மெய்க்கதை மொத்தம் என்ன நந்தி கடலே நீ அறிவா முள்ளிவாய்க்கால் போயிருந்தேன் அந்த முல்லை தீவையும் மோதி வந்தேன் முள்ளில் கிழிந்த என் கண்களிலே நீர் முட்டி தெரித்ததை யார் அறிவார்? எஸ்.ஆர்.எஸ். தமிழ் வானொலியின் கவிதையும் கானமும் அபிராமி சுரேஷ் அவர்களின் முதல் கவிதை. பெருமைகள் சேர்த்த இனம் வெறுமையாக நகர்கின்றது, நந்தி கடலோர உணர்வுகள் விம்மி வெடிக்கின்றது. பெருமைகள் சேர்த்த இனம் வெறுமையாக நகர்கின்றது, நந்தி கடலோர உணர்வுகள் விம்மி வெடிக்கின்றது. கண்ணீர் விட்டு கதறிய மக்களின் நோக்கங்களையும் மரண ஓலங்களையும் தாங்கி நின்ற முள்ளிவாய்க்கால் மண்ணே, இந்நாளில்தான் நீ கண்ணீர் விட்டு கதறினாய். கண்ணீர் விட்டு கதறிய மக்களின் நோக்கங்களையும் மரண ஓலங்களையும் தாங்கி நின்ற முள்ளிவாய்க்கால் மண்ணே, இந்நாளில்தான் நீ கண்ணீர் விட்டு கதறினாய். நாதியற்று துடிதுடித்த எம்மினத்தின் துயர் பகிர்வை நீ அறிவாய். நாதியற்று துடிதுடித்த எம்மினத்தின் துயர் பகிர்வை நீ அறிவாய். 15 ஆண்டுகள் அல்ல, எத்தனை கோடி ஆண்டுகள் ஆனாலும் அன்றடித்த அக்கினி புயலை உலகம் உயிர் வாழும் வரை தமிழினம் மறக்குமா? 15 ஆண்டுகள் அல்ல, எத்தனை கோடி ஆண்டுகள் ஆனாலும் அன்றடித்த அக்கினி புயலை உலகம் உயிர் வாழும் வரை தமிழினம் மறக்குமா? மொட்டோடு பூவும் பிஞ்சோடு காயும் வேரோடு மனமும் அல்லவா கருகி சாய்ந்தது. ஆறாத வலிகள் நெஞ்சுக்குள்ளே வடுக்களாய் இருக்கின்றது. முள்ளிவாய்க்கால் மண்ணே உனக்கு வணக்கம். மொட்டோடு பூவும் பிஞ்சோடு காயும் வேரோடு மண்ணும் அல்லவா கருகி சாய்ந்தது. ஆறாத வலிகள் நெஞ்சுக்குள்ளே வடுக்களாயிருக்கின்றது. முள்ளிவாய்க்கால் மண்ணே உனக்கு வணக்கம். முள்ளிவாய்க்கால் மண்ணில் சாய்ந்த அத்தனை உயிர்களுக்காகவும் நம் சமர்ப்பணம் இந்த கவிதை. இதற்குரிய பாடல் முள்ளிவாய்க்கால் மண்ணே வணக்கம் என்று ஆரம்பிக்கும் அந்த பாடல் உங்கள் எஸ்.ஆர்.எஸ். தமிழ் வானொலியில். முள்ளிவாய்க்கால் மண்ணே வணக்கம் வணக்கம். முள்ளிவாய்க்கால் மண்ணே வணக்கம். மூச்சுள்ள தமிழ் வீரர் மண்ணே வணக்கம். முள்ளிவாய்க்கால் மண்ணே வணக்கம். மூச்சுள்ள
கோலத்தை நிமிர்ந்து நின்ற தமிழீழத்தை நாற்றிசை வையம் மறக்குமா நாளை வரலாறு மறுக்குமா நேற்று நீ நின்ற கோலத்தை நிமிர்ந்து நின்ற தமிழீழத்தை நாற்றிசை வையம் மறக்குமா நாளை வரலாறு மறுக்குமா புலிகள் படையோடு மக்கள் படையும் குடித்தெழுந்த களம் கண்டோமே வலிமை கொண்டு கரும் புலிகள் களத்தில் வெடித்து விட வெறி கொண்டோமே புலிகள் படையோடு மக்கள் படையும் குடித்தெழுந்த களம் கண்டோமே வலிமை கொண்டு கரும் புலிகள் களத்தில் வெடித்து விட வெறி கொண்டோமே வீரம் நீ நிலை நாட்டினாய் விடுதலை கனல் மூட்டினாய் வீரம் நீ நிலை நாட்டினாய் விடுதலை கனல் மூட்டினாய் முள்ளிவாய்க்கால் மண்ணே வணக்கம் மூச்சுள்ள தமிழ் வீரர் மண்ணே வணக்கம் பள்ளி வீசும் புயல் காற்றாய் அடித்தாய் ஆயிரம் எரிமலை நெருப்பாய் வெடித்தாய் சாவில் விழுந்த உடல் கண்டோம் தமிழர் செந்நீர் கடல் கண்டோம் காவும் வேங்கை மனம் கொண்டோம் தமிழர் நாங்கள் சினம் கொண்டோம் சாவில் விழுந்த உடல் கண்டோம் தமிழர் செந்நீர் கடல் கண்டோம் காவும் வேங்கை மனம் கொண்டோம் தமிழர் நாங்கள் சினம் கொண்டோம் 30,000 ஈழத் தமிழர் உயிரின் மூச்சு நீ அம்மா ஒப்பில்லாத முள்ளிவாய்க்கால் மண்ணே நீ எங்கள் தாயம்மா 30,000 ஈழத் தமிழர் உயிரின் மூச்சு நீ அம்மா ஒப்பில்லாத முள்ளிவாய்க்கால் மண்ணே நீ எங்கள் தாயம்மா வீரம் நீ நிலை நாட்டினாய் விடுதலை கனல் மூட்டினாய் வீரம் நீ நிலை நாட்டினாய் விடுதலை கனல் மூட்டினாய் முள்ளிவாய்க்கால் மண்ணே வணக்கம் மூச்சுள்ள தமிழ் வீரர் மண்ணே வணக்கம் பள்ளி வீசும் புயல் காற்றாய் அடித்தாய் ஆயிரம் எரிமலை நெருப்பாய் வெடித்தாய் முழங்கு கடலாய் நீ கொதித்தாய் 30 நாட்டை நீ எதிர்த்தாய் விலங்கு நொறுக்கி நீ எழுந்தாய் விண்ணின் இடிபோல் நீ விழுந்தாய் முழங்கு கடலாய் நீ கொதித்தாய் 30 நாட்டை நீ எதிர்த்தாய் விலங்கு நொறுக்கி நீ எழுந்தாய் விண்ணின் இடிபோல் நீ விழுந்தாய் உன்னால் எழுந்தோம் கொஞ்சம் போறம்மா சிங்களம் விரைவில் உடையும் பார் எங்கள் தமிழினம் ஈழ தமிழினம் நாளை விடுதலை அடையும் பார் உன்னால் எழுந்தோம் கொஞ்சம் போறம்மா சிங்களம் விரைவில் உடையும் பார் எங்கள் தமிழினம் ஈழ தமிழினம் நாளை விடுதலை அடையும் பார் அன்பின் ஆரம்பம் SRS தமிழ் வானொலியில் முள்ளிவாய்க்காலின் நினைவாக இன்றைய கவிதையும் கானமும். இந்த நாள் கருப்பு நாள், எம் ஈழதேசம் குருதியில் நனைந்த நாள். இந்த நாள் கருப்பு நாள், எம் ஈழதேசம் குருதியில் நனைந்த நாள். மரண ஓலம் காது கிழிக்க, மனித சடலம் சிந்திக் கிடக்க, சதைகளின் சக்திகளில் சர்வாதிகார பேய்கள் பிணம் தின்று பெருமை கொண்ட நாள்.
மரண ஓலம் காது கிழிக்க மனித சடலம் சிந்தி கிடக்க சதைகளின் சக்திகளில் சர்வாதிகார பேய்கள் பிணம் தின்று பெருமை கொண்ட நாள். தன்னை இழந்த தமிழினம் வரலாறாகி போன நாள் இந்த நாள். தன்னை இழந்த தமிழினம் வரலாறாகி போன நாள் இந்த நாள். அள்ளி கொடுத்த வலிகள் ஆறாமல் நெஞ்சை பற்றி கொண்ட நாள். அள்ளி கொடுத்த வலிகள் ஆறாமல் நெஞ்சை பற்றி கொண்ட நாள். நந்தி கடல் இரத்த வெள்ளத்தால் பெருக்கெடுத்து சிவந்த நாள் இந்நாள். நந்தி கடல் இரத்த வெள்ளத்தால் பெருக்கெடுத்து சிவந்த நாள் இந்நாள். அழுகுரல் அழுகுரல் எங்கும் மரண ஓலங்கள். ஆனால் வலிகள் நந்தி கடலலையே, உனக்கு மட்டுமா வலி? என் மனதும் வலிக்கிறதே. அழுகுரல் அழுகுரல் எங்கும் மரண ஓலங்கள். ஆனால் வலிகள் நந்தி கடலலையே, உனக்கு மட்டுமா வலி? என் மனதும் வலிக்கிறதே. என்றும் ஆளாத ஒரு வலி எம் தமிழ் மக்களின் மனங்களில் இருந்த வண்ணமே இருக்கும் இந்த ஓலம். இதற்குரிய பாடல் நந்தி கடலலையே நந்தி கடலலையே என்று ஆரம்பிக்கும் அருமையான ஒரு பாடல். நந்தி கடலலையே நந்தி கடலலையே, கரை வந்து என்னோடு பேசலையே. எங்கள் உறவெங்கே எங்கள் உறவெங்கே, உன் மௌனம் கலைத்திங்கு சொல்லலையே. உன் மீது படகேறி வலை விரித்தோம் என்று கரையெங்கும் எம்மவர் உடல் புதைத்தோம். உன் மீது படகேறி வலை விரித்தோம் இன்று கரையெங்கும் எம்மவர் உடல் புதைத்தோம். ஆறாத காயம் இது யார் மருந்து போடுவது? தீராத சோகம் இது யார் நம்மை தேற்றுவது? நந்தி கடலலையே நந்தி கடலலையே, கரை வந்து என்னோடு பேசலையே. எங்கள் உறவெங்கே எங்கள் உறவெங்கே, உன் மௌனம் கலைத்திங்கு சொல்லலையே. நடந்த தெருக்களெல்லாம் நம்மவரின் புதை குழிகள், உடல் சிதைந்து உருக்குலைந்த உறவுகளின் சடலங்கள். மலியோடு நாம் அன்று அழுத போது அதை கேட்ட ஒரு தெய்வம் வரவில்லை. மலியோடு நாம் அன்று அழுத போது அதை கேட்ட ஒரு தெய்வம் வரவில்லையே. உயிரிருந்தும் தடைப்பிணமாய் ஊர் பிரிந்தோ ஓரினமாய், நெஞ்சினுள் கனவினை சுமந்தபடி விடியலை தேடி நாம் ஓடுகிறோ. நந்தி கடலலையே நந்தி கடலலையே, கரை வந்து என்னோடு பேசலையே. எங்கள் உறவெங்கே எங்கள் உறவெங்கே, உன் மௌனம் கலைத்திங்கு சொல்லலையே. நாம்
வாழ்விழந்த உயிர்கள் எல்லாம் மீண்டும் வந்து பிறந்திடுமா? கண்கள் கண்ட காட்சியெல்லாம் நெஞ்சை விட்டு அகன்றிடுமா? ஊரெங்கும் ஒப்பாரி கேட்கின்றதே, ஐயோரம் உதிரங்கள் உரைகின்றதே. ஊரெங்கும் ஒப்பாரி கேட்கின்றதே, ஐயோரம் உதிரங்கள் உரைகின்றதே. அழுதனம் கண்ணீரும் உப்பாகி விழிகளை எரித்தது நெருப்பாகி. தொலைந்தனம் வாழ்வது திரும்பாதோ, துயரங்கள் எமை விட்டு தொலையாதோ. நந்தி கடலையே நந்தி கடலையே, கரை வந்து என்னோடு பேசலையே. எங்கள் உறவெங்கே எங்கள் உறவெங்கே, உன் மௌனம் கலைத்திங்கு சொல்லலையே. உன் மீது படகேறி வலை விரித்தோம், இன்று கரையெங்கும் எம்மாவர் உடல் புதைத்தோம். அபிராமி சுரேஷ் அவர்கள் ஜெர்மனியிலிருந்து SRS தமிழ் வானொலிக்காக எழுதி வழங்கிய கவிதையும் கானமும். அதில் தொடர்ந்து வரும் கவிதை. மறக்க முடியுமா பிரபஞ்சம் உள்ள வரைக்கும் எம் இனத்தின் பேரவலத்தை, இனவாதம் கடிவாளம் அறுத்ததை. மறக்க முடியுமா பிரபஞ்சம் உள்ள வரைக்கும் எம் இனத்தின் பேரவலத்தை, இனவாதம் கடிவாளம் அறுத்ததை. அன்று உதித்த ஆதவன் கூட அகசாட்சி உள்ளவனாய் கண்ணை மூடிக்கொண்டு மௌனமாய் கடந்து சென்றதைத்தான் மறக்க முடியுமா? அன்று உதித்த ஆதவன் கூட அகசாட்சி உள்ளவனாய் கண்ணை மூடிக்கொண்டு மௌனமாய் கடந்து சென்றதைத்தான் மறக்க முடியுமா? அன்றலர்ந்த தாமரை இரத்த வாடையாலும் பிணநாற்றத்தாலும் குனிகுறுகி வாடியதை மெய்ப்பார் இல்லாத காண கூட்டங்கள் மக்களை தேடி அலைந்தது எதை மறப்பது? அன்றலர்ந்த தாமரை இரத்த வாடைகளும் பிணநாற்றத்தாலும் குனிகுறுகி வாடியதை மெய்ப்பார் இல்லாத காண கூட்டங்கள் மக்களை தேடி அலைந்ததை எதை மறப்பது? எப்படி மறப்பது? எதை மறப்பது? எப்படி மறப்பது? புதைப்பதற்கு கூட இடம் கொடுக்காமல் அழுகிப்போன எம் இனத்தை மறப்பதா? நாம் அழியும் இனமா? புதைப்பதற்கு கூட இடம் கொடுக்காமல் அழுகிப்போன எம் இனத்தை மறப்பதா? நாம் அழியும் இனமா? ஆண்ட பரம்பரை அழியலாமா? வானம் தமிழர் மனங்களைப் போல இருண்டு இருந்ததை மறப்பதா? தேறாத இன்பமாய் இன்று வரை நடமாடும் நடைப்பிணங்களாய் வாழ்வதை மறப்பதா? ஆண்ட பரம்பரை அழியலாமா? வானம் தமிழர் மனங்களைப் போல் இருண்டு இருந்ததை மறப்பதா? தேறாத இன்பமாய் இன்று வரை நடமாடும் நடைப்பிணங்களாக வாழ்வதை மறப்பதா? ஆண்ட பரம்பரை அழியலாமா? வானம் தமிழர் மனங்களைப் போல இருண்டு இருந்ததை மறப்பதா? தேறாத இன்பமாய் இன்று வரை நடமாடும் நடைப்பிணங்களாக வாழ்வதை மறப்பதா? எதை மறப்பது? எப்படித்தான் மறப்பது நம் அவலங்களை? எப்படித்தான் மறப்பது? எதை நாமும் மறப்பது? முள்ளி வாய்க்கால் கொடுமை கண் முன்னேறி குண்டு தணலாய் எரிந்த உடலங்கள் சாம்பலான நிலையை
மூச்சடக்கி போன அவர் நிலைதான் பலிகளான கதையை வீரத்தாய் மண்ணே உன்மடியில் எத்தனை தியாகங்களும் மறவும் என்றும் நம்பிக்கையின் ஒளியை ஏற்று ஏற்று தியாகிகளை நினைத்தேற்று வலிகளை சுமந்து உயிர் தனை நீத்த சுடரொளியை போற்று நாமும் கரம் குவித்து போற்று எப்படித்தான் மறப்பது எதை நாமும் மறப்பது முள்ளி வாய்க்கால் கொடுமை கண் முன்னேறி கொண்டு தணலாய் எரிந்த உடலங்கள் சாம்பலான நிலையை விட்டு மக்களின் கூட்டம் புறப்பட்ட திசையெட்டு நிதி கிடைக்கும் கிடைக்கும் என்று தினம் தினம் மாண்டனர் மே மாதம் 18 முள்ளிவாய்க்கால் மே மாதம் 18 முடிவெடுப்போ இன்று முடிவெடுப்போ விடுதலைக்கே என்று இன்று முடிவெடுப்போ தமிழ் ஈழம் ஒன்றே என்று குரல் கொடுப்போம் வலிகள் பல கடந்து உயிர்கள் பல இழந்து நம் உரிமை இழந்து நின்றோம் எம் ஆசைகளை துறந்து நட்புகளை துறந்து தாய் தந்தை இழந்து நின்றோ தமிழனின் நிலையை உலகங்கள் அறியும் மௌனம் இங்கு எதற்கு மனம் கலங்க கலங்க இங்கு நாங்கள் பாடும் பாடல் கேட்கவில்லையோ உனக்கு கலக்கம் கேட்கவில்லையோ ஏங்குகிறோ தினம் ஏங்குகிறோ உயிர் துறந்தவரை நாம் வணங்குகிறோ ஏங்குகிறோ தினம் ஏங்குகிறோ நம் வீரர்களை நாம் வணங்குகிறோம் வலிகள் பல கடந்து உயிர்கள் பல இழந்து நம் உரிமை இழந்து நின்றோமே எம் ஆசைகளை துறந்து நட்புகளை துறந்து தாய் தந்தை இழந்து நின்றோம் எப்படித்தான் மறப்பது எதைத்தான் மறப்பது முள்ளி வாய்க்கால் கொடுமை கண் முன்னேறி கொண்டு தணலாய் எரிந்த உடலங்கள் சாம்பலான நிலையை மூச்சடக்கி போன அவர் நிலைதான் பலிகளான கதையை வீரத்தாய் மண்ணே உன்மடியில் எத்தனை தியாகங்களும் மறவும் என்றும் நம்பிக்கையின் ஒளியை ஏற்று ஏற்று தியாகிகளை நினைத்தேற்று வலிகளை சுமந்து உயிர் தனை நீத்த சுடரொளியை போற்று நாமும் கரம் குவித்து போற்று. ஜெர்மனியிலிருந்து அபிராமி சுரேஷ் அவர்கள் எழுதி வழங்கிய கவிதையும் கானமும் SRS தமிழ் வானொலியில் இடம்பெற்றுக் கொண்டு இருக்கின்றது. அனைவர் மனங்களையும் தொட்ட வண்ணம் இந்த கவிகள் இருக்கின்றது. இன்றைய நாளை நினைவு கூர்ந்து எம் மக்கள் பட்ட துன்பங்களை கருத்தில் கொண்டு இறுதி கவிதை. மேதினியே உறைந்து சிவந்து நின்ற
மே 18 இன்று. மேதினியே உறைந்து சிவந்து நின்ற மே 18 இன்று. ஆண்டுகள் 15 மாண்ட உறவுகளின் நினைவுகள் மனதோடு நிழலாட அழுகுரல் கேட்டபடியே நகர்ந்து செல்கிறது காலம். ஆண்டுகள் 15 மாண்ட உறவுகளின் நினைவுகள் மனதோடு நிழலாட அழுகுரல் கேட்டபடியே நகர்ந்து செல்கிறது காலம். முள்ளிவாய்க்கால் முற்றம் முடிந்து போன துயரமாய் உறவுகளின் முனகலையும் உள்ள குமரல்களையும் சுமந்தபடி வலிக்கும் நெஞ்சம் இனம் பதறியதை எப்படி மறப்பது? முள்ளிவாய்க்கால் முற்றம் முடிந்து போன துயரமாய் உறவுகளின் முனகல்களையும் உள்ள குமரல்களையும் சுமந்தபடி வலிக்கும் நெஞ்சம் இனம் பதறியதை எப்படி மறப்பது? கொட்டிய நஞ்சு குண்டுகளால் விலை மதிப்பில்லா உயிர்களும் பிஞ்சு குழந்தைகள் என்று கூட பார்க்காமல் கொத்து கொத்தாய் போட்ட குண்டுகளால் குலைகுலையாய் மடிந்தனர். கொட்டிய நஞ்சு குண்டுகளால் விலை மதிப்பில்லா உயிர்களும் பிஞ்சு குழந்தைகள் என்று கூட பார்க்காமல் கொத்து கொத்தாய் போட்ட குண்டுகளால் குலைகுலையாய் மடிந்தனர். வெந்து குருதியாரும் வாடி வதங்கியது. உறவுகள் கத்தினார்கள், கதறினார்கள், துடிதுடித்து பதை பதைத்ததை இப்போதும் காதுகளில் ஒலித்துக் கொண்டே இருக்கின்றது. வெந்து குருதியாரும் வாடி வதங்கியது. உறவுகள் கத்தினார்கள், கதறினார்கள், துடிதுடித்து பதை பதைத்ததை இப்போதும் காதுகளில் ஒலித்துக் கொண்டே இருக்கின்றது. முள்ளிவாய்க்கால் முடிவல்ல நம் இனம் மூச்சு காற்றில் கலந்து நிற்கும் புத்தகம். முள்ளிவாய்க்கால் முடிவல்ல நம் இனம் மூச்சு காற்றில் கலந்து நிற்கும் புத்தகம். முள்ளிவாய்க்காலின் நினைவுகள் தமிழர்கள் வாழும் இறுதி மூச்சு வரை அவர்களின் மனங்களில் பதிந்து இருக்கும் ஒரு புத்தகமாகவே இந்த நினைவுகள் மனதில். இதற்குரிய பாடல் ஓலம் கேக்குதடா என்ற பாடல். ஓலம் கேட்டதா, அலை ஓசை கேட்டதா, நாங்கள் சாவில் வீழ்ந்த போது நீதி கேட்டதா, அழுது அழுது கரைந்த அவலம் உலகம் கேட்டதா, பொங்கும் மலையோரம் அடையெங்கும் இனப்படுகொலையே என்ன இது சாபம் துயர் சுமந்தோமே, நெஞ்சில் பிளந்தாடும் பெரும் சோகத்தின் தொடர்கதையே எங்கள் நிலம் எங்கள் வளம் இழந்தோமே, உடல்கள் சீதறி அழிந்த பொழுதும் உணர்வை இழக்கவில்லையே, ஓலம் கேட்டதா, அலை ஓசை கேட்டதா, நாங்கள் சாவில் வீழ்ந்த போது நீதி கேட்டதா.
ஓலம் உலகம் கேட்டதா? பொங்கும் அலையோரம் அடையெங்கும் இனப்படுகொலையே என்ன இது சாபம் துயர் சுமந்தோமே. நெஞ்சை பிளந்தாடும் பெரும் சோகத்தின் தொடர்கதையே எங்கள் நிலம் எங்கள் வளம் இழந்தோமே. உடல்கள் சீதறி அழிந்த பொழுதும் உணர்வை இழக்கவில்லையே, ஓலம் கேட்டதா? அன்பின் ஆரம்பம் SRS தமிழ் வானொலியில் இதுவரை நேரமும் ஜெர்மனியில் இருந்து அபிராமி சுரேஷ் அவர்கள் எழுதி வழங்கிய கவிதையும் கானமும் கேட்டிருந்தீர்கள். இன்றைய கவிதையும் கானமும் மே 18 முள்ளிவாய்க்காலில் நிகழ்ந்த அவல கொடூர செயல்களை கருத்தில் கொண்டு அந்த மண்ணில் எமக்காக எம் தமிழினம் பட்ட துயரங்களையும் எம் மண்ணிற்காக உயிர் நீத்த அத்தனை உயிர்களையும் நினைவில் கூர்ந்து இன்றைய கவிதையும் கானமும் அமைந்திருந்தது. அபிராமி சுரேஷ் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு திருவாளர் ரவிஷான் மாஸ்டர் சார்பாகவும் எனது சார்பாகவும் அனைத்து SRS உறவுகள் சார்பாகவும் அபிராமி சுரேஷ் அவர்களுக்கும் எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்ளுகின்றோம். இந்த நாளில் மண்ணில் உயிர் நீத்த அத்தனை உறவுகளுக்காகவும் அவர்களுடைய ஆத்மா சாந்தி அடைய இறைவனை பிரார்த்தித்து கொண்டு இந்த கவிதையும் கானத்தினை தொகுத்து வழங்கும் வாய்ப்பினை எனக்கு வழங்கிய திருவாளர் ரவிஷான் மாஸ்டர் அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றிகளையும் கூறிக்கொண்டு அபிராமி சுரேஷ் அவர்களுடைய ஆக்கங்கள் SRS தமிழ் வானொலிக்கு தொடர்ந்த வண்ணம் இருக்க வேண்டும் என்று அன்பாக கேட்டுக்கொண்டு மீண்டும் உங்கள் அனைவரையும் நல்லதொரு நிகழ்வினூடாக சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுகின்றேன். மண்ணில் உயிர் நீத்த மக்களுக்காக ஒரு பாடலை சமர்ப்பித்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் நிரா சுரேஷ். அன்பின் ஆரம்பம் SRS தமிழ் வானொலி. நன்றி, வணக்கம் உறவுகளே. காற்றோடு இரத்த கரை காய்ந்தது, கரையை சேர்வதென்று தீக்கிரையாய் போனது. இன்னும் தீரவில்லை இதயத்தின் சோகம், எங்கள் ஈழமண் மீதினில் யார் செய்த சாபம். கண்ணீரும் கடலான ஓலங்கள் தீருமோ, செந்நீரில் திடலான காயங்கள் மாறுமோ. கண்ணீரும் கடலான ஓலங்கள் தீருமோ, செந்நீரும் திடலான காலங்கள் மாறுமோ. பந்தலில ஒரு காலம் வாழ்ந்திருந்தால், ஆண்டு பல போன பின்னும் வாழ்விழந்து வாடுகிறார். பட்டு வச்ச பூயம் போனதேனோ, வீசமற்ற பாசமெல்லாம் மின்னல் காத்தாய் போனதேனோ. புள்ளி வாய்க்கா சோகங்கள் சொல்லி எங்கும் சேர்ந்திடுமோ, சொல்லி சொல்லி ஓய்ந்திடுமோ. கண்ணீரும் கடலான ஓலங்கள் தீருமோ, செந்நீரில் திடலான காயங்கள் மாறுமோ. கண்ணீரும் கடலான ஓலங்கள் தீருமோ, செந்நீரில் திடலான காலங்கள் மாறுமோ.
விடிவினது பாதை தேடி விழி வைத்து காத்திருந்தோம். அழிவினது நாமம் சுடி இருள் சூழ்ந்து போனதேனோ. சோறு ஏதும் இன்றி அடிவயிறு காய்ந்தது. தாய்மடி தேடி போன பிள்ளை மணியோடு சாய்ந்தது. புள்ளிவாய்க்காற் சோகங்கள் சொல்லி எங்கும் சேர்ந்திடுமோ. கொள்ளியில போன கதை சொல்லி சொல்லி ஓய்ந்திடுமோ. கண்ணீரும் கடலான ஓலங்கள் தீருமோ. செந்நீரில் திடலான காயங்கள் மாறுமோ. கண்ணீரும் கடலான ஓலங்கள் தீருமோ. செந்நீரும் திடலான காலங்கள் மாறுமோ. கரை காற்றோடு இரத்த கரை காய்ந்தது. கரையை சேர்வதென்று தீக்கிரையாய் போனது. இன்னும் தீரவில்லை இதயத்தின் சோகம். எங்கள் ஈழமண் நீதினில் யார் செய்த சாபம். கண்ணீரும் கடலான ஓலங்கள் தீருமோ. செந்நீரில் திடலான காயங்கள் மாறுமோ. கண்ணீரும் கடலான ஓலங்கள் தீருமோ. செந்நீரும் திடலான காலங்கள் மாறுமோ. கண்ணீரும் கடலான ஓலங்கள் தீருமோ. செந்நீரில் திடலான காயங்கள் மாறுமோ. கண்ணீரும் கடலான ஓலங்கள் தீருமோ. செந்நீரும் திடலான